ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி நான் உங்களுக்கு தை மாதம் ஒரு புது வரவு உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். சாம்பார் வெங்காயம் நம்ம நடவு செஞ்சுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குது பாருங்கள். நட்டு 4 நாள் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குதுங்களா? இது பெருசாகிட்டு நம்ம இதை அறுவடை பண்ணும்போதும் உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் போடுறோம். நீங்களும் இது போல் எதை நீங்கள் தை மாதம் நடவு செஞ்சுருக்கிறேன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.